சோட்டு மோட்டுன்னு 2 திருடங்க இருந்தாங்களாம். சோட்டு சரியான பயந்தாங்குழியாம். ஒரு கரப்பாம்பூச்சியோ இல்லை எந்த பூச்சியை பார்த்தாலும் ஐயோ பூச்சி பூச்சி பூச்சின்னு பயப்படுவானோ. ஆனால் மோட்டு பயங்கரமான ஒரு தைரியசாலியாம். ஏய் சோட்டு, இதுக்கெல்லாம் பயப்படுற? அதை டப்புன்னு அடிச்சு தூக்கி போடுறது கிடையாது. ஒன்னா போய் நானும் ஒரு பார்ட்னராக சூஸ் பண்ணி வச்சிருக்கேன் பட அப்படி சொல்லிட்டு சப்புன்னு அடிச்சு தூக்கி போட்டுருவானோ அந்த கரப்பாம்பூச்சி. இவங்க 2 பேரும் திருடுறதையே ஒரு வேலையாக வச்சுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது சோட்டு சொன்னானா, நம்ம ரொம்ப திருடுறோம்டா மோட்டு, நம்ம இந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேற எதனா ஒரு நல்ல வேலையாக பார்க்கணும்டா அப்படின்னானா. மோட்டு சொன்னானா, ஆமாண்டா நானும் அதே தான்டா யோசிச்சுன்னு இருந்தேன், கரெக்டாக சொன்னடா நீ அப்படின்னானா. சரி வா, நம்ம 2 பேரும் போய் கங்கையில் குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு புது வேலை ஆரம்பிக்கலாம், ஓகேவா அப்படின்னானா சோட்டு. உடனே மோட்டு சொன்னானா, சரிடா.